Assalamu alaikum. Hello everyone. Welcome to Tanjai Arsai. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ரெசிபி பார்க்க போறோம். ஹோம்மேட் பீஸா. இது ரொம்ப ஈஸியா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இப்போ சிக்கன் பீஸா செய்ய போறேன். பீஸாவை அவன்லயும் கேஸ் ஸ்டவ்ல ரொம்ப ஈஸியா எப்படி செய்யறதுன்னு காட்ட போறேன். அதுக்கு இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் பீஸாக்குள்ள மாவு ரெடி பண்ணிக்கலாம். 4 கப் மைதா மாவு மெஷர் பண்றேன். பிஸ்ஸா டோ நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு ஈஸ்ட்டை சேர்க்கணும். நான் 1 டேபிள் ஸ்பூன் இன்ஸ்டன்ட் ஈஸ்ட்டு சேர்க்குறேன். இன்ஸ்டன்ட் ஈஸ்ட்டாக இருக்கிறதுனால டைரெக்டாக மாவுலேயே சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கோங்க. மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு சாஃப்ட் டோவாக பிசைஞ்சிக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இந்த மாவு மேலே 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா தடவி வச்சுருங்க. மாவு மேக்ஸிமம் 2 மணி நேரத்துக்கு கவர் பண்ணி வச்சுருங்க. மாவு நல்லா புளிச்சு உப்பி வரணும். பிஸ்ஸா சாஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். 4 தக்காளி எடுத்துருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. 10 பல் பூண்டை சின்னதாக அதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. 4 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கேன். காஞ்ச மிளகாய் ஆப்ஷனல் தான். நல்லா ஸ்பைஸியாக வேணும்னா அந்த மிளகாய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் ட்ரை பேசல் லீஃபும் 1 டேபிள் ஸ்பூன் ஒரிகானோவும் எடுத்துக்கோங்க. ஒரிகானோவும் பேசல் லீஃபும் கண்டிப்பாக பிஸ்ஸா சாஸில் சேர்க்கணும். 1 டீஸ்பூன் உப்பும் 3 டேபிள் ஸ்பூன் அளவு டொமேட்டோ சாஸும் எடுத்துக்கோங்க. இதுதான் பிஸ்ஸா சாஸ்க்கு தேவையான பொருட்கள். தக்காளியை ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கோங்க. தக்காளியில் உள்ள தோல்லாம் உறிஞ்சி நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. தக்காளி எடுத்துடலாம். பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடு வந்த பிறகு காஞ்ச மிளகாய் அதில் சேர்த்துருங்க. பூண்டையும் சேர்த்துருங்க. வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தோட கலர் லேசாக மாறின பிறகு எடுத்து வச்சுருக்க மிளகாய் தூளை சேர்த்துக்கோங்க. லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. எடுத்து வச்சுருக்க தக்காளி அதில் சேர்த்துருங்க. தக்காளி நல்லா ஜூஸியாக ஆகிற அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பிஸ்ஸா சாஸ் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக பேசல் லீஃபையும் ஆர்கானோவும் சேர்த்துருங்க. இது நல்லா ஆறின பிறகு மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் பிஸ்ஸா சாஸ் ரெடி ஆயிரும். இப்போ அடுத்த ஸ்டெப் முள்ளில் தான் கோழியாக இதே மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் வெள்ளை மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. கோழியோட எல்லா மசாலாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடு வந்த பிறகு அதில் கோழியை சேர்த்துருங்க. கோழியை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கோழி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ பிஸ்ஸாக்குள்ள டாப்பிங்ஸை பார்க்கலாம். 250 கிராம் மொசரல்லா சீஸ் எடுத்திருக்கேன். ஆனியன் இதே மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஒயிட் ஆனியன் எடுத்திருக்கேன். அப்புறம் க்ரீன் கலரும் எல்லோ கலர் கேப்சிகம் இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கோழி ரெடி ஆயிருக்கு. பிஸ்ஸா சாஸும் ரெடி ஆயிடுச்சு. பிளாக் ஆலிவ்ஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேண்டாம் க்ரீனும் எடுத்துக்கலாம். இதான் நான் இப்போ சேர்க்க போகிற பிஸ்ஸாக்குள்ள டாப்பிங்ஸ். பிஸ்ஸாக்குள்ள மாவு நல்லா உப்பி வந்திருக்கு. இப்படி தான் இருக்கணும். மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த மாவை இப்போ ரவுண்ட் பால் மாதிரி செஞ்சுக்கோங்க. இதை நான் இப்போ 2 ஹாஃபாக கட் பண்ணிக்க போகிறேன்.
இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. பிஸ்ஸா ட்ரேயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆலிவ் ஆயில் ஊற்றி இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. இப்போ இந்த மாவை ரோல் பண்ண போகிறேன். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ண மாவை எடுத்து பேக்கிங் ட்ரேயில் மாற்றிடலாம். மாவோட ஓரத்தை இதே மாதிரி லேசாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஒரு ஃபோக்கை வச்சு மாவு இதே மாதிரி லைட்டாக குத்தி விடுங்க. பிஸ்ஸா பேஸ் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிருங்க. அப்போ தான் அந்த பிஸ்ஸா குக் ஆன பிறகு அந்த பேஸ் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பிஸ்ஸா சாஸை ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். சாஸ் சேர்த்த பிறகு மேலாக கொஞ்சமாக மொசரல்லா சீஸ் சேர்த்துக்கோங்க. இந்த சீஸ் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும், பார்த்து வாங்கிக்கோங்க. இதுக்கு மேலாக எடுத்து வச்ச டாப்பிங்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கேப்சிகம் சேர்த்துக்கோங்க. ஃப்ரை பண்ணி வச்சிருக்க கோழியை சேர்த்துருங்க. ஆலிவ்ஸை சேர்த்துக்கோங்க. சீஸ் நிறையா சேர்த்தா நல்லா சீஸியாக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவு சீஸ் வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. சீஸ் சேர்த்த பிறகு அதுக்கு மேலாகியும் கொஞ்சம் ஆலிவ் சேர்த்துக்கோங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் செய்கிறதுனால நம்மளுக்கு பிடிச்ச டாப்பிங்ஸ் சேர்த்துக்கலாம். அவனை ப்ரீஹீட் பண்ணிவிட்டு 180 டிகிரியில் வச்சு பிஸ்ஸாவை பேக் பண்ணிடுங்க. மேலே உள்ள சீஸ் நல்லா மெல்ட் ஆகி கோல்டன் கலர் வர வரைக்கும் பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. அவனில் மேலேயும் கீழேயும் நல்லா நெருப்பு வரணும். இப்போ அவனில் பிஸ்ஸாவை வச்சிடலாம். இப்போ பிஸ்ஸாவை கேஸ் ஸ்டவ்வில் செய்கிறதும் அதே மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவனில் வைக்கும் போது பேக்கிங் ட்ரேயில் வைக்கணும். கேஸ் ஸ்டவ்வில் வைக்கும் போது பேனில் வச்சா போதும். பிரியாணி தம் போட பழைய தோசைக்கல் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதை நல்லா ஹீட் பண்ணி அது மேலே இந்த பிஸ்ஸா பேனை வச்சுருங்க. 15 to 20 நிமிஷம் எடுக்கும் பிஸ்ஸா நல்லா வேகிறதுக்கு. மூடி போட்டு வச்சுருங்க. ஃப்ளேமை நல்லா லோ ஃப்ளேமாக வச்சுக்கோங்க. அவன் இருந்தால் தான் பிஸ்ஸா செய்ய முடியும்லாம் இல்லை, இதே மாதிரி கேஸ் ஸ்டவ்லேயும் செய்யலாம். இதே மெத்தடை நீங்களும் செஞ்சு பாருங்கள். கீழே உள்ள பேஸ்லாம் நல்லா வெந்திருக்கும், சீஸும் நல்லா மெல்ட் ஆகிருக்கும். அவனில் இருக்க பிஸ்ஸாவும் நல்லா ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. சீஸ்லாம் நல்லா மெல்ட் ஆகி நல்லா கோல்டன் கலருக்கு வந்துடுச்சு. பிஸ்ஸா ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. கேஸ் ஸ்டவ்வில் வச்ச பிஸ்ஸாவும் ரெடி ஆயிடுச்சு. அது நல்லா சூப்பராக வந்திருக்கு. ரெண்டு பிஸ்ஸாவுமே செமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அவனில் பேக் பண்ண பிஸ்ஸாவை கட் பண்ணி பார்க்கலாம். வாவ், நல்லா சீஸியாக இருக்குது. வீட்டில் பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இதே மாதிரி செஞ்சு கொடுத்தா. கேஸ் ஸ்டவ்வில் வச்சு பிஸ்ஸாவும் கட் பண்ணிடலாம். பிஸ்ஸாவோட டேஸ்ட் உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பிஸ்ஸா செய்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை கிடையாது, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பிஸ்ஸாவோட பேஸும் சீஸும் நல்லா இருந்துச்சுன்னா போதும், பிஸ்ஸா சூப்பராக வரும். நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. எல்லோரும் சாப்பிட்டுட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸ் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தஞ்சை ரெசிபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.